தமிழ் இலக்கணத்தில் பூ கூட்டல் கொடி பூங்கொடி என்று நம்ம எழுதுவோம். இதுக்கு என்ன நமக்கு இலக்கணம் எழுதுவோம் புணர்ச்சி விதியில் அப்படின்னா, பூ என்ற பெயருக்கு முன்னால் இக்கு இச்சு இத்து இப்பு இந்த 4 எழுத்தில் ஒரு எழுத்து வறுமொழியாக வந்துச்சுன்னா அதனுடைய மெல்லினமே தோன்றும். அப்போ இக்கனுடைய மெல்லினம் இங்கு, எனவே பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படிங்கிற விதியை நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் சில நேரங்களில் பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்று வரும். இப்போது இங்கே மெல்லினம் வரலை. அப்போ பூ பெயர் முன் இனம் மென்மையும் தோன்றணும், இங்கே வரல, இங்கே வன்மை தோன்றுக்குது. அப்போ என்ன விதி இதுக்கு அப்படின்னு பார்த்தா 2 விதி. ஒன்று, நின்ற உயிர் முன் கசதப மிகும். பூவில் இருக்கக்கூடிய இப்பு கூட்டல் ஊ இருக்கு இல்லையா, அப்போ உயிரெழுத்து நிலமொழியில் வறுமொழியில் இக்கு இச்சு இத்துப்புள்ள வந்துச்சுன்னா அதனுடைய வல்லெடுத்த மிகும் என்ற அடிப்படையில் நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்ற விதிப்படியும் பூக்குட செடி பூச்செடி ஆயிற்றுன்னு எழுதலாம். அல்லது பூ பெயர் முன் இன மென்மை தோன்றும்னு சொல்லாமல் பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் அப்படின்னா ஒரு சில இடங்களில் வன்மையும் தோன்றும், அதாவது வல்லெழுத்தும் தோன்றும் என்ற இடம் நமக்கு வருகிறது அல்லவா, அதனுடைய அடிப்படையிலும் பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்றாயிற்று என்று எழுதலாம். அதாவது பூ பெயர் முன் இன மென்மை தோன்றும் என்று சொல்லாமல் பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும்னா ஒரு சில இடங்களில் வன்மையும் தோன்றும் என்ற அந்த பொருளுக்கு இடம் அளிக்கிறது அல்லவா, அந்த அடிப்படையில் பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்று எழுதலாம். அல்லது நின்ற உயிரும் கசதப மிகும் என்ற அடிப்படையில் பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்றாயிற்றும் எழுதலாம். நன்றி, வணக்கம்.